Hi all, welcome to Artistry. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கி வீடியோவில் போகலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெறும் 5 rupeesல நம்ம சூப்பர்பான ஹேர் கண்டிஷ்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுவும் ஹோம்மேட் ஹேர் கண்டிஷ்னர். ஸோ இதுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் தேவை, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 tumbler ஆஃப் வாட்டர். இந்த தண்ணியில் ஒரு 5 இல்ல 6 துண்டு பே லீவ்ஸ், எஸ் பிரிஞ்சி இலை, அதை நம்ம அதில் போட போகிறோம். நல்லா போட்டு நல்லா கொதிக்க வச்சு 1 டம்ளர் இருக்கக்கூடிய தண்ணியை 1/2 டம்ளரை வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சு தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த லீவ்ஸில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ணலாமா? எஸ், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் 1 டீஸ்பூன் ஆஃப் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். இன்னும் ஃபார் த பெஸ்ட் ரிசல்ட் நான் ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடியது இந்த ப்ராடக்டோட 1 டீஸ்பூன் ஆஃப் கோகோனட் ஆயில். ஸோ இதோட ப்ரிப்பரேஷன் நம்மளுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இது நம்ம இன்டேக் எடுக்கிறதா இல்லை அவுட்டர் அப்ளை பண்ணுறதா, இது ரெண்டுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ் தாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை இன்டேக் எடுக்கிறனால என்னென்ன ப்ராசஸில் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டைஜஷனுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பே லீவ்ஸோட ஜூஸ் தான். எஸ், நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கதை வந்து ஒரு 5 ml 10 ml நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஒரு டைஜஷன் ப்ராப்ளம்க்கு நம்மளுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் இது கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு ரொம்ப ஒத்த தலைவலியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, ஸோ இந்த ஒத்த தலைவலி போக்கணும்னா இதில் ஒரு 5 ml to 10 ml நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூஸ்லேருந்து பெஸ்ட்டு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பே லீவ்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ, சி, அயன், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீஷியம் அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே போகுது. ஆனால் நம்ம பிரியாணியில் போடும்போது அதை தூக்கி தூர போடுறோம். பட் இனி அதோட யூஸ்ஃபுல்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் அதை பெஸ்ட்டாக யூஸ் பண்ணுவீங்க. ஹேருக்கு இது எப்படி ஹெல்ப்ஃபுல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேருக்கு நம்மளோட டேண்ட்ரஃப்க்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து இந்த பே லீவ்ஸோட ஜூஸ். நம்ம ஹேர் ஷைனர் அப்படின்னு நேச்சுரல் ஷைனர், ஹேருக்கான நேச்சுரல் கண்டிஷ்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பே லீவ்ஸோட ஜூஸ் தாங்க. இது பெஸ்ட் கண்டிஷ்னர் அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் கண்டிஷ்னர் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஹேரை டேங்கிள் பண்ணி எடுத்துகிட்டு ஜஸ்ட் நீங்கள் ஸ்கேல்பில் கம்ப்ளீட் மசாஜஸ் கொடுத்து ஒரு ஜென்டில் மசாஜஸ் கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes நீங்கள் தலையில் அதை ஊற வச்சுட்டு நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு வந்தால் போதும். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒரு பெஸ்ட் கண்டிஷ்னராக இருக்கிறனால நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கான பெஸ்ட் ரிசல்ட் தெரியும். இதை வந்து நம்ம தலையில் இருக்கக்கூடிய பெயினுக்கு கூட இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்கிறாங்க. இதில் ஸ்கேல்பில் நம்மளோட ஸ்கேல்பில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்புக்கு எல்லாமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தரும். கண்டிப்பாக தலை குளித்ததுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்கள் ஹேரில் நீங்களே வந்து ஒரு சாஃப்ட்னஸும் உங்களோட ஹேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்னஸும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். தேங்க்யூ. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சூப்பர்பான ஹேர் கண்டிஷ்னர்ஸ்னால் நம்ம பார்க்கலாம்.